ஃப்ரெண்ட்ஸ், இந்த கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா போன இயரும் சேம் டேட்டில் வந்துட்டு இதே ஸ்லாப் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. இந்த இயரும் வந்துட்டு சேம் அதே ஃப்ளேவர், அதே ஷேப், நேமும் சேம், பட் டிசைனை மட்டும் சேஞ்ச் பண்ணி தர சொல்லி வந்துட்டு கேட்டிருந்தாங்க. அவங்க கேட்ட மாதிரியே வந்துட்டு டிசைனை மட்டும் சேஞ்ச் பண்ணிவிட்டு எங்களோட ஆர்டரை வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. லாஸ்ட்டில் அவங்களுக்கு போன இயர் பண்ண ஸ்லாபோட ஃபோட்டோவும் அட்டாச் பண்ணியிருக்கேன். செக் பண்ணி பாருங்கள். அவங்களோட ரிவ்யூவையும் வந்துட்டு அட்டாச் பண்ணியிருக்கேன். உங்களுக்கும் இதே மாதிரி ஆர்டர்ஸ் கஸ்டமைசேஷன் பண்ணணுன்னா கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். மெசேஜ் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை வந்துட்டு ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ. நீ பார்த்த நொடிகள்